வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து ஒரு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. என்ன டிராக்டர்னா MF241DI பிளானிட்டரி டிரைவ் வண்டிங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 42 HP வருங்க. செகண்ட் ஓனர் வண்டி, நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 30 காஸ் கண்டிஷனில் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு குடியரசு தின ஆஃபராக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னையிலேருந்து குடியரசு தினத்துக்குள்ளே வண்டி எடுக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 8500 ரூபாய் இன்சூரன்ஸ் வந்து போட்டு தந்துடுவாங்க. நல்ல ஒரு ஆஃபராக இருக்குங்க. அதே மாதிரி வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இருக்குங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஆஃபர் மட்டும் இல்லாமல் ஆயில் சர்வீஸும் பண்ணி தந்துடுவாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ் விளாத்திக்குளத்தில் தாங்க இருக்குது. புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் டிராக்டர்கள்லாம் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் வண்டி எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. யாருமே வந்து நெகட்டிவ் கமெண்ட் இது வரைக்கும் பண்ணதில்லைங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2,80,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க புஷ்பராஜ் என்ன சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் என்ன காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.